ஐயையோ! கொரட்ட சத்தம் அதிகமா இருக்குது. இவங்க கூட படுக்கவே முடியாது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? His snores are very loud. We cannot sleep with him. Are you thinking like that? சில பெண்களுக்கும் சில நேரம் சத்தமா கொரட்ட விடுற பழக்கம் இருக்கும். Even sometime women too have the habit of snoring. இதுக்கு ஒரு எளிய வைத்தியம் உங்களுக்கு நான் சொல்றேன். I will tell you an easy medicine for this. ஏலக்காவ பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பவுடர் கார்டமம் அண்ட் கீப் இட். சாயங்காலமா அந்த பொடிய ஒரு 3/4 தேக்கரண்டி பொடிய தண்ணியில ஊற வச்சிருங்க. Soak a small teaspoon of this powder in water and keep it. Before going to bed, you can boil the water, drain it and drink it. படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா கொரட்ட அப்படியே சத்தம் இல்லாம ஆயிரும். Slowly the snoring will become silent. ஐயையோ! கொரட்ட சத்தம் அதிகமா இருக்குது. இவங்க கூட படுக்கவே முடியாது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? His snores are very loud. We cannot sleep with him. Are you thinking like that? சில பெண்களுக்கும் சில நேரம் சத்தமா கொரட்ட விடுற பழக்கம் இருக்கும். Even sometime women too have the habit of snoring. இதுக்கு ஒரு எளிய வைத்தியம் உங்களுக்கு நான் சொல்றேன். I will tell you an easy medicine for this. ஏலக்காவ பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பவுடர் கார்டமம் அண்ட் கீப் இட். சாயங்காலமா அந்த பொடிய ஒரு 3/4 தேக்கரண்டி பொடிய தண்ணியில ஊற வச்சிருங்க. Soak a small teaspoon of this powder in water and keep it. Before going to bed, you can boil the water, drain it and drink it. படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா கொரட்ட அப்படியே சத்தம் இல்லாம ஆயிரும். Slowly the snoring will become silent. ஐயையோ! கொரட்ட சத்தம் அதிகமா இருக்குது. இவங்க கூட படுக்கவே முடியாது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? His snores are very loud. We cannot sleep with him. Are you thinking like that? சில பெண்களுக்கும் சில நேரம் சத்தமா கொரட்ட விடுற பழக்கம் இருக்கும். Even sometime women too have the habit of snoring. இதுக்கு ஒரு எளிய வைத்தியம் உங்களுக்கு நான் சொல்றேன். I will tell you an easy medicine for this. ஏலக்காவ பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பவுடர் கார்டமம் அண்ட் கீப் இட். சாயங்காலமா அந்த பொடிய ஒரு 3/4 தேக்கரண்டி பொடிய தண்ணியில ஊற வச்சிருங்க. Soak a small teaspoon of this powder in water and keep it. Before going to bed, you can boil the water, drain it and drink it. படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா கொரட்ட அப்படியே சத்தம் இல்லாம ஆயிரும். Slowly the snoring will become silent.